ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொரிய வச்சு ஒரு ஈஸியான ஹெல்தி ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு பொரி எடுத்துக்கோங்க. ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன். வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையும் வேக வச்சு வச்சுருக்கேன் உப்பு போட்டு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ பொரியில் வந்து மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வேர்க்கடலை, கேரட்டு, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லாதனால நான் கொத்தமல்லி சேர்க்கல. கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஹெல்தி ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, தேங்க்யூ, பாய்.